வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்களுடைய தமிழ்செல்வி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மூச்சு திணறல் அதாவது நம்ம வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் ரெமெடி. அதுவும் 4-5 ரெமெடி நான் சொல்கிறேங்க. இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த வீசிங், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வீசிங் ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இது நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்துக்கணுங்க. இல்லாட்டி இது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டரோட ஆலோசனைப்படி அவங்க இன்ஹீலர் பயன்படுத்துவாங்க. அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்லேயே இந்த வீசிங் ப்ராப்ளம் வரும். தூங்கிட்டு இருக்கும் போதும் வீசிங் ப்ராப்ளம் வரும். அப்படியே மூச்சு வாங்கும், அப்படியே இழுக்கும் அப்படின்ற மாதிரி இழுக்கும். ஸோ அப்படி இழுக்கும் போதே ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, இதில் கண்டிப்பாக வைத்தியம், அது இயற்கை வைத்தியத்தில் நீங்கள் போனீங்கன்னா ரொம்பவுமே நல்லதுங்க. ஒரு 5 குறிப்பு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எது பெட்டராக உங்களுக்கு ஃபீல் பண்ணுதோ அதையே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அப்படி நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த வீசிங் ப்ராப்ளம்லேருந்து குணமாகி ஒரு நல்ல ஒரு சுவாசத்தை நீங்கள் பெற முடியும். ஸோ இது எப்படி என்னென்ன வீட்டு வைத்தியம் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்பவுமே பயனுள்ள இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரிங்க, ஃபர்ஸ்ட் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மூக்கில் அதிகமாக சளி சேருவதை ரொம்பவுமே நிறுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு கடுகு எண்ணெய்க்கு தான் இருக்குங்க. ஸோ இந்த கடுகு எண்ணெய் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு ஒரு நல்ல நிவாரணமா விளங்கும். அதனால நாம ஒரு சின்ன பாத்திரத்துல ஒரு அளவுக்கு ஒரு 2 to 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெயை எடுத்துட்டு அதுல நீங்க கொஞ்சம் ஹீட் பண்ணி அந்த எண்ணெயை நீங்க நுகர்ந்து பார்த்தாவே போதுங்க. அந்த வீசிங் பிரச்சனைக்கு ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஜஸ்ட் நுகர்ந்து பார்த்தாவே போதும். லைட்டா சூடு பண்ணி அந்த ஹீட்டை நீங்க நுகர்ந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆயிலோட அந்த ஹீட்டோட அந்த ஆயிலை நுகர்ந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே அது வீசிங்க்கு உடனடி நிவாரணம் கிடைக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள். மஞ்சள் ரொம்ப ஒரு பெஸ்ட் ரெமடின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மஞ்சள் ஒரு கிருமி நாசினி அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஈவன் நம்மளுடைய வீசிங் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம வெதுவெதுப்பான நீரில் ஒரு கிளாஸ் அளவில் மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுட்டு காலையில் எழுந்ததுமே டெய்லியுமே குடிச்சிட்டு வாங்க. ஸோ இப்படி நீங்கள் டெய்லியுமே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் வீசிங் பிரச்சனை வராமல் தடுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இது ரொம்பவுமே நம்ம உடம்புல எந்த ஒரு கிருமிகளை அண்டாமையும் நம்மளை பாதுகாக்கும். அதுவும் காலையிலேயே நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பயனை கொடுக்குங்க. தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக பால் இருக்கு இல்லையா, நல்ல பாலை கொதிக்க வைக்கும் போது ஒரு 4-5 பல் பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டும் மிளகும் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா காய வைங்க. நல்லா சுண்ட வச்சு காய வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு அதை குடிச்சிட்டு அந்த பூண்டையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ டெய்லி 1 இல்லாட்டி 2 டைம் இந்த மாதிரி பாலையும் குடிக்கலாம். ஸோ இதுவும் ரொம்பவுமே நம்மளுக்கு இந்த மிளகு ரொம்பவுமே நல்லது. நம்மளுடைய இந்த காரத்தன்மையும் இருக்கிறதுனால அதுவும் நம்ம உடம்புல இருக்கிற கிருமிகள் எல்லாத்தையும் வெளியிடக்கூடிய தன்மை அதுக்கு அதிகமாகவே இருக்குங்க. ஸோ நம்ம உடம்பு கொஞ்சம் ஹீட்டாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய அந்த வீசிங் பிரச்சனையிலேருந்து வெளியேற்றுறதுக்கும் சளி எல்லாத்தையும் எடுத்து வெளியே இது பண்ணுறதுக்கும் இந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 4th ரெமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லெமன், அதாவது எலுமிச்சம்பழம் தாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியும் இந்த எலுமிச்சம்பழம் சாப்பிட்டாவே போதும் நம்மளுக்கு சளி பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டு. அது இல்லவே இல்லைங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் நம்மளது சிட்ரஸ் அமிலம் அதிகமாக இருக்கக்கூடியது, விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல சளியே பிடிக்காது. அது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதனால் நாம் இந்த எலுமிச்சை சாறினை தினமுமே நம்ம ஒரு கிளாஸ் ஒரு அளவுக்கு ஒரு லெமனை நீங்கள் எடுத்து ஒரு கிளாஸில் புழிஞ்சு அந்த ஒரு ஃபுல் லெமனையும் சர்க்கரை போடாமல், சுகரே ஆட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் வேணும்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஸோ அதை டெய்லியுமே நீங்கள் குடிச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கு சளி தொந்தரவே வராது. ஜஸ்ட் 2 நாளைக்கு உங்களுக்கு என்ன ஒரு மாதிரி லைட்டாக கோல்டு வந்த மாதிரி இருக்கும். பட் அது இல்லை, உங்களுடைய பாடி கரெக்டாக அந்த சிட்ரிக்ஸ் அமிலத்தை கரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் எல்லாம் கோல்டு தான் வருது அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம், சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க. ஸோ அந்த மாதிரி டெய்லியுமே நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுவாச கோளாறுக்கு பிரச்சனை சரியாயிடு விடுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஒரு இந்த வீசிங் ப்ராப்ளம்க்கு ஒரு தீர்வுக்கு கொண்டு வரலாம். அடிக்கடி வீசிங் வரவங்க கண்டிப்பாக டெய்லியுமே
வந்து நீங்கள் இந்த லெமன் வாட்டர் வந்து நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்க பாருங்கள். எப்போவுமே உங்கள் வீட்டில் காலையில் எழுந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிறீங்களா, அந்த காஃபியை விட்டுட்டு நீங்கள் நார்மலாகவே இந்த லெமன் வாட்டர் எந்திரிச்சதுமே குடிச்சிருங்க. அது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் 11 நீங்கள் பண்ணும்போது இந்த வெறும் பாலை மட்டும் போட்டுட்டு அந்த நான் சொன்ன மாதிரி இந்த பூண்டு தட்டி போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு அதை குடிங்க. ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது ஒரு 2 இல்லாட்டி 3 ட்ரிங்க் நான் சொல்கிறத வந்து டெய்லி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வீசிங் பிரச்சனையே வராதுங்க. 5th பார்த்தீங்க அப்படின்னா தேன். ஸோ தேன் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து கிருமி நாசினி. நம்ம கிருமிகளை வந்து ரொம்பவுமே எதிர்த்து போகக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நார்மலாக இந்த ஆர்கானிக் தேன் வந்து நாம் வந்து நுகர்ந்து பார்த்தாவே போதுங்க, நம்மளுடைய வீசிங் பிரச்சனை போயிடும். ஈவன் நம்மளுடைய வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து டெய்லி நீங்கள் தேன் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. தேன் வந்து நம்ம எடுத்துக்கிட்டா வந்து நம்ம மற்ற எந்த ஒரு நோயும் வராமல் நம்மளை வந்து காக்கவும் இந்த தேன் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ஆர்கானிக் தேனை வந்து நீங்கள் அந்த வாசனையை நுகர்ந்து பார்க்கறது மூலமாகவே நம்ம வீசிங் பிரச்சனையும் வந்து குறைச்சி விடுங்க. ஸோ இதையும் வந்து ஒரு ரெமடியாக எடுத்துக்கலாம். ஸோ டோட்டலாக இந்த 5 ரெமடி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை எனக்கு பதிவு செய்யுங்க. இந்த பதிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் பண்ணி ஷேர் பண்ணி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இது போல் முக்கிய குறிப்புகளோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Tamilselvi.